ஜங்கல்ல டின்டூன்னு ஒரு குருவி இருந்தது. சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே துருதுருன்னு வாழுதனம் பண்ணிட்டே இருக்கும். டின்ட்டு, போதும் விளையாடுந்து, வந்து சாப்பிடு. இல்லைம்மா, நான் விளையாடிட்டு வரேன். இவ்வளோ நைட் ஆயிடுச்சு, இன்னும் என்ன விளையாட்டு உனக்கு? நைட்டில் பாம்புலாம் போகும், நீ விளையாட போகக்கூடாது. வந்தா வரட்டுமே, எனக்கு என்ன பாம்புன்னா பயமா? நீ அடி வாங்கினாதான் சரிப்பட்டு வருவ. ஒழுங்கா இங்கே உட்காந்துரு, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன், இல்லைனா செம்மையே என்கிட்ட அடி வாங்குவ. நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தாம்மா பண்ணுற, என்னை விளையாடவே விட மாட்ற. காலையிலேருந்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த? விளையாடிட்டு தானே இருந்த. போதும் விளையாடுந்து, ஒழுங்கா சாப்பிட்டு தூங்கு. டின்டூ சாப்பிட்டுட்டு தூங்கிடுச்சு. டின்டூ தூங்கி எழுந்து வந்தது. எவ்வளோ நேரம் தூங்குவ டின்ட்டு? பாரு, சூரியன் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, நீ இப்போதான் எழுந்து வர. சரிம்மா, காலையிலே ஆரம்பிக்காதீங்க. நான் போய் ஜங்கலிருந்து சாப்பாடு கொண்டு வரேன், நீ ஒழுங்கா வீட்டுக்குள்ளவே இரு. விளையாட போன வந்தனா அடிதான் வாங்குவ. சரிம்மா, நான் எங்கேயும் போகல, நீங்கள் போயிட்டு வாங்க. அம்மா வெளியே போன உடனே டின்டுவோ விளையாட கிளம்பிடுச்சு. ஈவினிங் ஆனதோ அம்மா குருவி சாப்பாடு கொண்டு வந்தது. டின்ட்டு, என்ன இவ்வளோ வாட்டி கூப்பிட்டோ வெளியே வரலையே? மறுபடியும் விளையாட போயிட்டா போல. கதவை கூட சாத்தாம போயிருக்கா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ரொம்ப நேரம் ஆகி டின்டூ வராததுனால டின்டூவை தேடி ஜங்கல் ஃபுல்லாக தேடி அலைஞ்சது அம்மா குருவி. ஒரு வழியாக டின்டூவை பார்த்து அங்கே போனது. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் என்ன பண்ணுற இங்கே? அப்போ அங்கே புறாவும் காகமும் வந்தது. இல்லை, பார்க்கலான்னு தான் வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன். நல்ல வேளை உங்களை நான் இங்கவே பார்த்துட்டேன். வர வர உங்கள் பொண்ணோட வாழுதனம் அதிகமாயிட்டே போகுது. என்ன ஆச்சு புறான்னு? என்ன பண்ணா இவ? எங்க வீட்டுக்கு வெளியே ஒரு பிச்சைக்காரன் வந்தான். எங்க வீட்டுல இருக்கிற எல்லா காசையும் எடுத்து இவ கொடுத்துட்டா. இப்ப நான் என்ன பண்றது? ஒழுங்கா என் காசை எல்லாம் நீ தான் திருப்பி கொடுக்கணும். இதுவாது பரவாயில்ல. எங்கள் வீட்டில் புதுசாக இப்போ தான் நாங்கள் டிவி வாங்கினோம். இவ பால் போட்டு அந்த டிவியை உடைச்சிட்டா. டிவியோட காசை கொடுங்க. என்னை ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்கள் காசை நான் திருப்பி கொடுத்துட்றேன். எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. சரி, நீங்கள் சீக்கிரமாக காசு கொடுக்குற வழியை பாருங்க. அப்படியே இவளையோ கண்டிச்சு வைங்க. டின்டுவோட அம்மா டின்டுவை கூட்டிட்டு ரொம்ப கோபமாக வீட்டுக்கு போனாங்க. இப்போ கூட டின்டுக்கு தான் பண்ணது தப்புன்னு புரியல. ஒரு பால் வச்சு டின்டு விளையாடிட்டே இருந்தது. அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. பக்கத்தில் ஒரு மரத்தில் டின்டுவை கட்டி வச்சுட்டாங்க. எனக்கு நீ செஞ்சது தப்புன்னு புரியவே இல்லைல்ல. இன்னைக்கு ஃபுல்லாக நீ இந்த மரத்துலேயே இரு. உனக்கு சாப்பாடும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. அப்போ தான் நீ பண்ணது தப்புன்னு உனக்கு புரியும். அம்மா ப்ளீஸ் என்னை விடுங்கம்மா, ப்ளீஸ்மா என்னை விடுமா. உனக்கு இங்கவே இருந்தால் தான் புத்தி வரும். அம்மா குருவி அங்கிருந்து கோவமாக கிளம்பியது. டின்டு குருவிக்கு ரொம்பவே பசி எடுத்தது. யாராச்சும் இருக்கீங்களா? அப்போ அங்கே ராமுக்காக வந்தது. என்ன ஆச்சு டின்டு? உன்னை ஏன் இங்க கட்டி வச்சிருக்காங்க? நான் ரொம்ப வாழுதனம் பண்ணுறேன்னு எங்கள் அம்மா என்னை இங்கே கட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்பவே பசிக்குது. சரி இரு, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ராமுக்காக டின்டுவை விடுவிச்சது. போய் சாப்பாடோ கொண்டு வந்து டின்டுக்கு கொடுத்தது. 2 பேரும் சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஆனதும் அம்மா குருவி டின்டுவை பார்க்க வந்தது. அப்போ டின்டுவும் ராமுக்காகவும் சேத்துல விளையாடிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து டின்டுவோட அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. டின்டுவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரொம்பவே அடிச்சது. டின்டு அழ ஆரம்பிச்சது. அம்மா குருவி டின்டுவை பாசமாக கூப்பிட்டு, உன்னை அடிக்கிறதுனால நான் என்ன சந்தோஷப்படுறேன்னு நீ நினைக்கிறியா? உன்னை விட எனக்கு தான் அதிகமாக கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. அவங்க காசை திருப்பி கொடுக்க நான் எத்தனை நாள் இந்த ஜங்கலில் உழைக்கணும் தெரியுமா? உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ஐயோ, என்ன பிரச்சனை பண்ணுவேன்னு நான் யோசிச்சு பயந்துட்டே இருக்கேன். உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல. உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனோ எனக்கு தெரியல. இதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. அம்மா ப்ளீஸ்மா அழாதீங்க, நான் இனிமே நல்ல பிள்ளையா நடந்துப்பேன்.
நாளையிலிருந்து நானும் ஜங்கலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூடவே வரேன். சரி வா, நாம் போய் சாப்பிடலாம். அன்னையிலிருந்து டின்ட்டு குருவி டெய்லியோ அம்மா கூட ஜங்கலில் போய் ஹெல்ப் பண்ணினது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.